இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் ஏசி ஆனில் இருந்துச்சுன்னா அந்த ஏசியை யார் கண்டுபிடிச்சான்னு நான் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்வென்ஷன். ஏசின்னா சில்லுன்னு இருக்கிற காற்றை சூடாக்குறதுக்கும் சூடாக இருக்கிற காற்றை சில்லுன்னு மாற்றுறதுக்கும் தான். இதை கண்டுபிடிச்சது 1758 பெஞ்சமின் பிராங்க்லின் அப்புறம் ஜான் ஹார்லி ஒன்னா சேர்ந்து ஆல்கஹாலையும் ஈத்தரையும் கொண்டு ஒரு பொருளோட வெப்பநிலையை குறைக்க கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் 1820 மைக்கேல் ஃபாரடேங்கிறவர் வந்து அமோனியாவை வச்சு ஏரை சில்னஸ் பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பல வருஷமா ஃபேக்டரிஸ்ல மட்டும்தான் இது யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறமா 1902 வில்லியன் ஹெவன் கேரியருங்கிறவர் தான் மக்கள் யூஸ் பண்ற ஏசியை கண்டுபிடிச்சாரு. ஆனா அதுல அமோனியா மெத்தில் குளோரைடு இருக்கிற ரொம்பவே டேஞ்சரஸான கேஸ் யூஸ் பண்ணாங்க. அப்புறமா 1928 தான் தாமஸ் மெட்லிங்கிறவர் வந்து குளோரோஃப்ளோரோ கார்பனை வச்சு மக்கள் யூஸ் பண்ற மாதிரி ஏசியை கண்டுபிடிச்சாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வரலாறையும் கண்டுபிடிப்பும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.